எழவில்லை. மனைவி இறந்ததை அவரால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. பெரியவர் சற்று உடைந்து போனார். மகனால் தாயின் இறப்பிற்கு வர முடியவில்லை. 3 நாள் கழித்து வந்து தன் தாயின் படத்தை மட்டும் பார்த்து கதறி அழுதார். தந்தையை வெளிநாட்டிற்கே கூட்டிச் செல்ல ஏற்பாடு செய்தார். ஆனால் பெரியவர் வெளிநாடு செல்ல விரும்பவில்லை. மகன் திரும்ப வெளிநாடு சென்றவுடன் பெரியவரை ஒரு வெறுமை வாட்டியது. இங்கு இரவு, அங்கு பகல். பேரக்குழந்தைகளுக்கு தமிழ் பேசத் தெரியாது. உடல்நிலை சரியில்லை என்றால் கூட பாசத்தோடு விசாரிக்க யாரும் இல்லை. அடுத்து என்ன என்ற கேள்விக்கு அவரிடம் பதிலும் இல்லை, வயதும் இல்லை. அவர் மனைவி இறந்த பிறகு அந்த தொலைபேசியும்